வெல்கம் டு 7 days 7 recipes. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனையும் press பண்ணுங்க. வெல்கம் டு 7 days 7 recipe. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது SMT sauce. SMT sauceனா சுக்கு மிளகு திப்பிலி சாஸ். இதை நம்ம குழந்தைங்களுக்கு இட்லி தோசையோட சாதத்தோட எதோட வேணாலும் நம்ம கலந்து அவங்களுக்கு கொடுத்துட முடியும். இந்த பனி குளிர் காலத்துக்கு அவங்க குழந்தைங்களுக்கு தேவையான சளி இருமல் அந்த இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இந்த ரெசிபி இருக்கும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா சுக்கு மிளகு திப்பிலி கொடம்புளி தேன் இந்துப்பு. நம்ம அதை சோக் பண்ணி வச்ச எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சதையும் நம்ம திப்பி இல்லாமல் கம்ப்ளீட்டாக வடிகட்டி எடுத்துக்கணும். எதுக்குன்னா இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஒரு மாதம் கூட நமக்கு வெளியே வச்சா கூட கெடாது. ஈஸியாக பசங்களுக்கு வாயில் திப்பி விடாமல் கொடுக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி 1க்கு 2 தரம் வடிகட்டிட்டு அதை நல்லா வச்சுக்கிறது அவங்களுக்கு ஈஸியாக அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திப்பி பவுட்ரு கூட நம்ம நல்லா உலர வச்சுட்டு டீ போடும்போது இல்லைன்னா ரொம்ப இருமல் இருக்குன்னா நம்ம கொஞ்சம் தேனோடு அதை மிக்ஸ் பண்ணி சின்னதாக உருண்டை பண்ணி நம்ம அதை மருந்து மாதிரி எடுத்துக்க முடியும். இதில் எந்த இன்க்ரீடியமே வேஸ்ட் ஆகாது நமக்கு. இது ஸ்டோரேஜ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த திப்பி கூட மருந்து தான் நமக்கு. இந்த சாஸில் நம்ம கடுகு பொடி பண்ணி தான் போடணும். அது பொரிஞ்சு அப்படி இருக்கிறத விட இது நல்லா கலந்து வர்றதுக்காக ஒரு கன்சிஸ்டன்சிக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் நம்ம இந்த கடுகு பச்சை கடுகு பொடி பண்ணி தான் போடணும். கடாய் சூடாயிடுச்சு. நல்லெண்ணெய் தான் இந்த சாஸ்க்கு நல்லாயிருக்கும். ஜாஸ்தி வேணால் கொஞ்சமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. சூடான ஆயிலில் இந்த நம்ம இடித்து வச்ச கடுகு தான் போடணும். போட்ட உடனேவே நம்ம அந்த கரைச்சி வச்சதை நம்ம இதில் சேர்க்கணும். ஸோ இது இப்படி பொரிஞ்ச உடனேவே வெடிக்காது, இப்படி லைட்டாக பொரியணும். ஆனால் பொரிஞ்ச உடனேவே இந்த கரைச்சி வச்சதை நம்ம இதில் சேர்க்கணும். இதுலேயே நம்ம இந்துப்பு இந்த ஹிமாலயன் சால்ட்டு நம்ம சேர்ப்போம். இது என்னன்னா ரெகுலர் கடல் உப்பு மாதிரி கிடையாது. இது பிபியை ரெடியூஸ் பண்ணுற ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. ரெகுலர் பேசிஸில் நம்ம இந்த இந்துப்பு சாப்பிடும்போது நம்மளுடைய இரத்த ஓட்டத்துக்கு இந்த பிபி இந்த பிரச்சனை ஹார்ட் அட்டாக் பிரச்சனைக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு மருந்தாகவே இருக்குது. அதிகமாக யூஸ் பண்ணணும் இல்லை, ரெகுலராக யூஸ் பண்ணுறத விட கொஞ்சம் கம்மியாகவே நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். இதை நம்ம அரைக்கிற போதே இதில் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துட்டதுனால இப்போ இதில் ஃபர்தராக எதுவும் சேர்க்கணும்னு இல்லை. கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த ஆயில் பிரிஞ்சு இது நல்ல பதமாக ஆகுற வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணணும். இது நல்ல விழுதாக சாஃப்டாக பேஸ்ட் மாதிரி இருக்கிறதுனால நம்ம பசங்களுக்கு தோசையில் ப்ரெட்டில் எதில் வேணாலும் கொஞ்சமாக தடவி கொடுத்துட முடியும். காரமாக இருந்தால் கூட பசங்க இதை விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. அவங்களுக்கு என்ன சாப்பிட்றோன்னு தெரியாது. ஆனால் அந்த சளியோட கபம் பிரச்சனைக்கு இது ரொம்ப சிறப்பாக உதவும். மேலும் இதோட நம்ம தேன் சேர்க்க போகிறோம். எடுத்து ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி தேன் சேர்க்கறதுனால இது ஹோலாகவே உங்களுக்கு இந்த பேஸ்ட் ஹோலாகவே உங்களுக்கு டேஸ்டான குழம்பும் ஆகிடும், ஒரு மருந்து மாதிரியும் நமக்கு ஆயிடும். மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிற SMT சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்தீங்க. இது நல்லா ஆறின பிற்பாடு இது கூட
ஹனி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கண்ணாடி ஜார்லேயோ இல்லை ஜாடியிலையோ இதை நம்ம 1 மாதம் வரைக்கும் ப்ரிசர்வ் பண்ண முடியும். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.